நவீன் ப்ரோ சீக்கிரம் வாங்க அப்படின்னு ஒரு சவுண்டுங்க. நான் கேஷுவலாக என்னடா தம்பின்னு கேட்க, அவன் பதட்டமாக கடைக்குள்ள பாம்பு இருக்குடா தம்பின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி டென்ஷன் ஆகி அப்படி கையை முறுக்கி ஷர்ட்டெல்லாம் மடிச்சு விட்டு படையப்பா ஸ்டைலில் போய் பிடிச்சி காமிச்சேன் பாருங்க எல்லாத்தையும். இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு. அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல? உண்மைதான் நம்புறேன். தெரிஞ்ச புள்ள வாங்க. பயப்படக்கூடாதா? இது ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு. ஹே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் வணக்கம் நண்பா நண்பீஸ். இது நம்ம SNK ஹோம் ப்ரீட் பெட்ஸ். நான் உங்க நவீன். இன்னைக்கான வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அப்படிலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், ஏன்னா நிஜமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ பார்த்துட்டு நீங்களே கண்டிப்பாக கமெண்ட் சொல்வீங்க. தென் இதில் குறிப்பிட்ட வெரைட்டிஸ் ஆஃப் கேட் ஃபிஷஸ் எல்லாம் புதுசாக எடுத்திருக்கோம். எனக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. லைக் அப்சைட் டவுன். நார்மலாக கேட் ஃபிஷ் கண்ணு மூக்கு எல்லாம் மேலே தானே இருக்கும், வாய் மட்டும் தான் கீழே இருக்கும். இந்த ஃபிஷ்க்கு அப்படியே தலைகீழே இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ்லாம் நிறைய எடுத்திருக்கோம். இது போய் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்குது. தென் லாஸ்ட் டைம் நமக்கு வந்த பேக்கேஜ் லைட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு சொல்லி நிறைய பேர் நமக்காக ஃபீல் பண்ணிருந்தீங்க. ரொம்பவே ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்காக எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. தேங்க்யூ அண்ட் லவ் யூ ஆல். தென் இந்த பேக்கேஜ் ஒரு டேமேஜ் கூட இல்லைங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எப்பயும் போல எந்த டேமேஜ் இல்லாமல் வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பி அன்பாக்சிங்காகவே இருந்துச்சு. தென் இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா ஃபிஷ்ஷுமே உங்களுக்கு காமிக்கிற முன்னாடி எப்பயும் நான் பார்க்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எத்தனாயிரம் மீன் பார்த்தாலும் நம்ம புதுசாக ஒரு மீன் வாங்கியிருக்கோன்னா நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்னுமே குறையில எனக்கு. ஸோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓகே, இப்போ எல்லா ஃபிஷ்ஷும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ பார்க்குற எல்லா ஃபிஷ்ஷுமே நம்ம வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில், வெளியே நீங்கள் மேக்ஸிமம் வாங்க முடியாத அளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வெப்சைட் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கேன், அதை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பழைய வெப்சைட் இன்னும் வச்சிருக்கீங்கன்னா டெல் பண்ணிருக்கேன், யூஸ் இல்லை. புது வெப்சைட்டில் எல்லாமே அப்லோட் ஆகிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோரிடோரால. இது பாண்டா குரின்னு சொல்லுவாங்க. லைக் இந்த இதில் இருக்குது பார்த்தீங்களா இமேஜில், இதே மாதிரி பாண்டா அது கண்ணுக்கிட்ட பிளாக்காக இருக்கும், பாடி ஆல்பினோ மாதிரி இருக்கும், தென் டெயில் கிட்ட ஒரு மார்க் இருக்கும். இதுதான் அந்த பாண்டா குரியோட பேட்டர்ன்ஸ். ஆக்சுவலாக கோரிடோரானால் ரொம்ப துருன்னு இருக்கும், ஆக்டிவாகவே இருக்கும். அதோட வேலையே அந்த பாட்டம்லேயே தான் இருக்கும். பாட்டம் ஃபீடர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டமில் இருக்க அழுக்கு அந்த ஆல்கே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு டேங்க் வச்சுங்கன்னா கோரிடோரஸ்லாம் ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது ஸ்டெரிபை கோரி, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ப்ரைஸ் மீடியம் ரேஞ்சில் வரும். பாண்டா கோரி அதெல்லாம் ஆவரேஜாக இருக்கும். அதோட சீப்பாக ஆல்பினோ இருக்கும். தென் இது அதோட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கு தகுந்த கலரிங் குவாலிட்டியில் நச்சுன்னு இருக்குங்க. சைஸுமே ரொம்ப பெருசாகவே இந்த வந்துருச்சு. எல்லாமே ஒரு 2 இன்ச் அந்த சைஸில் இருக்குது. ஸோ நீங்கள் டேங்க்கில் போட்டிங்கன்னா விசிபிலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். மேலே டாட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். தென் இப்போ இன்னொரு டைப் ஆஃப் கொரியும் காமிக்கிறேன். பெப்பர் கொரிலாம் நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ அதுவுமே அப்டேட் பண்ணுறவங்களுக்கு இதுதான் பெப்பர் கொரி. நம்ம பாண்டா கொரி பார்த்தோம்ல அதே மாதிரி சைஸ் அதே மாதிரி தான் இருக்கும். பட் பேட்டர்ன்ஸ் இன்னுமே மேலே பிளாக் கலரில் பெப்பர் தூவி விட்ட மாதிரி இருக்கும். அதான் இது பெப்பர் கொரின்னு சொல்லுவாங்க. தென் இதுவுமே சேம் தாங்க. எல்லா கோரிடோராஸ்னாலும் எல்லாமே பாட்டம் ஃபீடர்ஸ் தான். பாட்டமில் அந்த ஒவ்வொரு அழுக்காக க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். கைஸ் இவங்க தான் ஃபெதர் ஃபின் சைனோடன்டஸ். இவங்கெல்லாம் ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபெதர்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அதான் நேம்லேயே ஃபெதர் ஃபின் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கலரிங் வந்து ஆஷ் கலர் இல்லை ப்ரௌன் கலர் பாடியில் மேலே ஃபுல்லாக பேட்டர்ன்ஸ் இருக்கும். எனக்கு இந்த வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. மேலே ஃபுல்லாக பேட்டர்ன்ஸாக அந்த ஃபெதர் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. ஸோ இவங்களாம் குட்டி தான், இப்போ 2.5 இன்ச் to 3 இன்ச் சைஸ் தான் இருக்காங்க. வளர்றப்போ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ மஸ்ட்ரையில் இந்த ஃபிஷ்மே உண்டு. இது ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். இதே மாதிரி 3 வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கேன். தென் இந்த ஃபிஷ்லாம் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. பிகாஸ் கேட் ஃபிஷ்ல எல்லாமே ப்ரொடக்டர் டைப்பில் முழுங்குறது கடிக்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இதெல்லாம் ரொம்ப கூலாக எந்த ஃபிஷ் கூட ஆட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தன்மை. ரெண்டாவது ரொம்பவுமே வாட்டர் குவாலிட்டி எப்படி இருந்தாலும் ஓகே, இல்லை நம்ம மோட்டரே வச்சாலும் ஓகே. அப்படியும் சர்வே ஆகிற மீன்னா கேட் ஃபிஷ் மட்டும் தான். ஏன்னா இதெல்லாம் சர்ஃபேஸில் வந்து ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம். ஸோ நீங்கள் மோட்டர் வைக்காட்டியுமே சர்வே ஆகிப்பாங்க. தென் இந்த கவருக்குள்ள போய் எவ்வளோ ஹிடன் ஆகுது பாருங்கள். புதுசாக இருக்கனால ஹிடன் ஆகுது. டேங்க்ல விட்டக்கப்புறம் நல்லாவே ஃப்ரீயாக பழகிருச்சு. இதே மாதிரி நம்மகிட்ட 3-4 வெரைட்டிஸ் ஆஃப் கேட் ஃபிஷஸ் இம்போர்ட்டரில் எக்ஸாட்டிக் ப்ரீட் மட்டுமே வச்சிருக்கோம். ஸோ அதுவுமே 1 by 1 காமிக்கிறேன். தென் இப்போ பார்க்கலாம் கோல்டன் ஆல்கே ஈட்டர்ஸ். இதெல்லாம் நம்மகிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். மினிமம் 50-100 பீஸ் கையில் வச்சிருப்பேன். ஸோ ஹோல்சேலில் கேட்டாலும் கிடைக்கும், ரீட்டைலில் கேட்டாலும் கிடைக்கும். அந்தளவு நிறையா வச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி கேட்ஃபிஷ் ப்ரீடை தாண்டி ஆல்கேட்டர்ஸ் வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஸ்டிம்ஸுமே நிறையா பண்ணுறோம். ஸ்டிம்ஸ் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நம்மகிட்ட நம்பர் ஆஃப் ஸ்டிம்ஸ் கிட்டத்தட்ட 7 வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டிம்ஸ் கையில் வச்சுருக்கேன் இப்போ கரண்ட்டாக. ரெட் ரில்லி, ரெட் செரி, ஃபயர் ரெட் இருக்குல்ல அது, ட்ரீம் ப்ளூ, அப்புறம் ப்ளூ ரில்லி ஸ்டிம்ஸு, தென் பிளாக் மேட் பிளாக் அது மாதிரிலாம் சொல்லுவாங்க அந்த ஸ்ட்ரீம்ஸு இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஆரஞ்சு லில்லி எல்லாத்துலேயும் எல்லா டைப் ஆஃப் ஸ்ட்ரீம்ஸுமே நம்ம வச்சுருப்போம். மேக்ஸிமம் நம்ம ஹோம் ப்ரீட்லேருந்து எக்ஸாட்டிக் இம்போர்ட்டட் வேறு எல்லாமே நம்ம கொண்டு வரதான் நம்ம எய்ம். மேக்ஸிமம் கடையில் ஒரு 100 வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ் எல்லாமே கவர் பண்ணி வச்சுருக்கேன். இன்னுமே நிறைய கொண்டு வரணும். தென் ஆல்பினோ சினங்கள்ஸ்லாம் நம்ம தான் மேக்ஸிமம் ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் கொடுக்குறோம். வெறும் 250 ரூபாயிலேருந்து ரீட்டைலில் சினங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் குவாலிட்டியான
பீசஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். அதேமாதிரி நம்மகிட்ட வாங்குறதுல கண்டிஷன் ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணுறேன். இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு வார்ம் வாட்டரில் பேக் பண்ணுறது நம்ம தான். தென் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆர்ஓ வாட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ எனக்கு வீக்லி ஒன்ஸ் மட்டுமே 1000 கிட்ட தண்ணிக்கு செலவாகும். பட் அதெல்லாம் நான் பார்க்குறதில்ல, எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். தென் இது இன்னொரு சினங்கள், க்ரீன் சினங்கள் சொல்லுவாங்க, ஆழிப்புத்திர சினங்கள் சொல்லி இன்னொரு நேமுமே இருக்குது. அதான் இதோட ஒரிஜினல் நேம். நம்ம வெப்சைட்டில் நேம், அதோட கூகுள் ரெஃபரன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது நம்ம வெப்சைட். இப்போ புது வெப்சைட், கண்டிப்பாக அதில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். கூப்பன் கோட்ஸ்லாம் நிறையா இருக்குது. தென் காமிச்சல அதே சினங்கள் தான். இதெல்லாம் வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறேன். மேக்ஸிமம் இது ரீட்டைலில் 250 ரூபாய்க்கு கிடைக்காது. நம்ம வாங்கி ஒரு பீஸ்க்கு சும்மா ஒரு 10 ரூபா இருந்தாலும் டக்குன்னு மூவ் பண்ணிகிட்டே இருப்போம். நிறைய டெய்லியும் ஃபிஷஸ் வரும், நிறைய அது மாதிரி போகும். தென் இதெல்லாம் இம்போர்ட்டர் ஸ்னெயில்ஸில் இது வந்து ஜீப்ரா ஸ்னெயில்னு சொல்லுவாங்க. ஜீப்ரா நெரேட்டியன் ஸ்னெயில். அதுமாதிரி நெரேட்டியனில் மட்டும் 5-6 ப்ரீட் வச்சுருப்போம். தென் இது போக நிறைய அந்த கோன் டைப்பில் பிரிட்டினா ஸ்னெயில், அப்புறம் ஒயிட் விசார்ட், இந்த மாதிரிலாம் எக்ஸாட்டிக் ஸ்னெயில்ஸ் நிறையா வச்சுருக்கோம். அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். தென் இல்லை ரம்மினோ ஸ்டெட்ரா ரொம்ப குட்டி குட்டியாக கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் சேல்ஸ் பண்ணல, க்ரூமிங் யூனிட்டில் வளர்த்து கொடுப்போன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டேன். தென் இந்த பேக்கில் இருக்குது ஜீப்ரா திலேபியா. இந்த ஃபிஷ்லாம் மேக்ஸிமம் கிடைக்கிறது இல்லை இப்போலாம். நானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது ஆக்சுவலாக பெருசாக வளரும், நல்லா ஃப்ளோரன் மாதிரி பெருசாக வரும். வளர கலர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மேக்ஸிமம் பேரா மேல் ஃபீமேலாக சேர்ந்து ஒன்றா இருக்க ஆசைப்படுங்க. ஸோ இதெல்லாம் சிச்சரட்ஸ் கூட நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். ஆமாம், இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் கொஞ்சம் பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக யூனிக் லுக் கொடுக்கும். தென் இப்போ பார்த்தது என்லிச்செரி சினங்கள். ஸோ 4 வெரைட்டிஸ் ஆஃப் சினங்கள் காமிச்சிருக்கேன். டோட்டலாக நம்மகிட்ட ஒரு 12 பீஸ் ஆஃப் சினங்கள்ஸ் இப்போ கரண்ட்டாக அவைலபிள் இருக்குது. இன்னுமே நிறையா வரும். ஓகே, நம்மளோட செகண்ட் பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம். இன்பிடியன்ட் டயத்தில் சொல்லிக்கிறேன், நம்ம வெப்சைட்டில் வந்து நிறைய கூப்பன் கோட்ஸ் அப்பப்போ வரும். இது போக அதில் இருக்க ப்ரைஸ்லாம் ஸ்டாண்டர்ட் ப்ரைஸில். மற்றவங்களுக்கு இதுக்கு மேலே நான் குறைச்சி போட்டேன்னா மற்ற செல்லர்ஸ்க்குலாம் பாதிக்கும். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி பண்ண விருப்பம் இல்லை. நீங்கள் ஆர்டர் பண்ணக்கப்புறம் என்னால் முடியும், நீங்கள் வாங்கின ப்ராடக்ட்டில் என்னால் குறைக்க முடியும்னா இன்னுமே நெக்லிஜிபிள் பண்ணி தருவேன். ஸோ உங்களுக்கு வேண்டதை நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் அதிலே போய் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கூப்பன் கோட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் இன்னுமே என்னால் முடிஞ்சால் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். சரிங்களா? உங்களோட ஹாப்பி தான் நம்மளோட ஹாப்பி. நம்ம ஜஸ்ட் இதில் ஹாப்பியாக இருந்து வந்தது தானே. ஸோ இதில் பெருசாக எனக்கு ப்ராஃபிட்டபுளாக அந்த மாதிரி ரொம்ப ஹெவியாக பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டில். எனக்கு இதை ஒரு சின்ன ஒரு எனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணிகிட்டு இருக்கணும், அவ்வளோதான் ஓப்பனாக சொல்லணும். ஆமாம். தென் ஓகே, இந்த பேக்கில் நிறையா ஃபிஷ்ஷஸ் இருக்குது. கடைசியாக உங்களுக்கு பெரிய ஒரு ஸ்னேக்கெலாம் காமிக்கிறேன் பாருங்கள். ரைட், ஓகே. இந்த பேக்கில் இருக்க எல்லா ஃபிஷ்ஷுமே வேலண்டினா கேட் ஃபிஷ்ஷஸ். வேலண்டினான்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மேலே ஃபுல்லாக ஸ்பாட், முகத்தில் மட்டும் அப்படியே கொடு இருந்துச்சு. அதெல்லாம் சின்ன ஃபிஷ். இதெல்லாம் ஆக்சுவலாக பெருசாக வளருமா, ரொம்ப பெருசாக வளருமா. ஸோ நீங்கள் பெரிய டேங்க் வைக்கணும் அப்படின்னாலும் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ஏன்னா பேபி சைஸ் தான், எந்த ஃபிஷ்ஷும் போய் அட்டாக் பண்ணாது. நீங்கள் மற்ற ஃபிஷ் கூட இப்போ ஆட் பண்ணிக்கலாம். வளர்ந்ததுக்கப்புறம் தனித்தனியாக போட்டுருந்தால் போதும். தென் இந்த பேக்கில் இருக்கிறது எல்லாமே டெல்லி செரி சினங்கள், இல்லை டெல்லி பைச்சர் சொல்லுவாங்க, டெல்லி பைச்சர் அந்த மாதிரி சினங்கள். இதெல்லாம் கொஞ்சம் அக்ரஷன் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப கேஷுவலாக அமைதியாகவே தான் இருப்பாங்க. பட் டக்குன்னு போய் ஒரு ஃபிஷ்ஷையோ இல்லை ஒரு சின்ன ஃபுட்டையோ அட்டாக் பண்ணோன்னா அட்டாக் பண்ணிடும். அதே மாதிரி இது போய் கடிச்செல்லாம் சாப்பிடாது, டக்குன்னு முழுங்க ட்ரை பண்ணுற ஃபிஷ்ஷஸ். இதெல்லாம் ப்ரொடக்டர்லேயே முழுங்குற வெரைட்டிஸ். இது மேக்ஸிமம் ப்ரொடக்டர் எல்லாமே முழுங்கி சாப்பிடும், அப்படியே முழுங்கிடும். தென் இதெல்லாம் கோஸ்ட் ஃபிஷ்ஷஸ். கோஸ்ட் ஃபிஷ்லாம் நம்மகிட்ட 180லேருந்து 200 220 அந்த மாதிரி கிடைக்கும். இதில் வந்து நல்ல சைஸ், பட் குவாலிட்டி சூப்பராகவே இருக்குது. சில நேரத்தில் கோஸ்ட் டெய்லாம் கிழிஞ்சு வரும். அந்த மாதிரி எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ கோஸ்ட்லாம் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். தென் இதாங்க நான் சொன்னேன் அப்சைட் டவுன் கேட்ஃபிஷ். இந்த கேட்ஃபிஷ் அப்படியே தலையில் இருக்குங்க பாடியை. பொதுவாகவே இப்போ நம்ம ஃபிஷ் எல்லாமே கண் எல்லாமே மேலே தானே இருக்கும். இது தலையில் இருக்குது. எப்படி போயிட்டு தலையில் தாங்க இவ்வளோ ஸ்விம் பண்ணிகிட்டு இருக்கு. டக்குன்னு ஸ்ட்ரெயிட்டாக வருது, அப்புறம் தலையில் போயிடுது. இது நேச்சர் கேரக்டரே அப்படி தானா. இதெல்லாம் ஆஃப்ரிக்கன் அந்த மாதிரி கண்ட்ரிஸ்லேருந்து வர ஃபிஷ்ஷஸ் தான். அங்கே தான் ப்ரீட் ஆகி ஆரிஜினே அங்கே தான். ஆஃப்ரிக்காலலாம் இதோட பெரிய ஃபிஷ்ஷஸ்லாம் கிடைக்குமா. நம்மகிட்ட இப்போ பேபி சைஸ் இருக்குது, வெறும் 1 இன்ச் தான் இருக்காங்க. பட் இது வந்து ஒரு 4 இன்ச் வரை வளரும். எல்லா ஃபிஷ் கூட ஆட் பண்ணிக்கலாமா, சரிங்களா? தென் நம்ம வழக்கமாக கொண்டு வர இம்போர்ட்டட் பேரட் ஃபிஷ்ஷஸ். இதெல்லாம் ரெட் பேரட், சூப்பரான குவாலிட்டி. ரெட் பேரட் சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். பேர் வெறும் 500 550 தான் அதிகபட்சமே. ரொம்பவுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக நம்மகிட்ட பேரட் போயிட்டுருக்கு. இதுவுமே நிறைய ப்ரீ ஆர்டர்லாம் இருந்துச்சு பேரட்டுக்கு. ஸோ இன்னும் 1 or 2 பேர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. தென் கைஸ், யாருக்கெல்லாம் ஷவல்னஸ் பிடிக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து அந்த ஃபிஷ் தான் காமிக்க போகிறேன். ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு யூனிக்காக இருக்கும். லைக் நம்ம கடல்லாம் ஷார்க்லாம் பார்ப்போம்ல, அதே மாதிரி தான் இதோட டெய்ல் ஆக்டிவிட்டி எல்லாமே இருக்கும். பெருசாக வளரும், கிட்டத்தட்ட 4 அடி 5 அடி வளரும். ஆமாம், இது நீங்கள் ஒரு சின்ன டேங்க் வச்சுருங்க, அதுக்கு தகுந்த சைஸ் ஸ்லோ க்ரோத் ஆகி அப்படியே நிற்கும். பெரிய டேங்க் கொடுக்குறப்ப இன்னுமே சைஸ் என்லார்ஜ் ஆகும். இவங்களுக்குலாம் குட்டியாக இருக்கப்போ ஒன்றும் இஷ்யூ இல்லை. பெருசாக வளரப்போ கொஞ்சம் ஒரு 4 அடி டேங்க்கு அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணி இருக்குங்க. பெரிய பாண்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணும். இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டியது. இந்த தடவை ரொம்ப பெருசாக இருந்திருக்கு.
எப்பயும் இவ்வளோ பெருசு வராது. இது ஃபுல்லாக வெளியே 800 1000 விற்கிறாங்க. நம்ம அதில் 50% தான் நம்ம கொடுக்குறது. நான் முதல் சொன்ன மாதிரி தான் எனக்கு ப்ராஃபிட் கடல சாட்டிஸ்ஃபேக்ஷன் மெயின். நம்மகிட்ட நிறைய கன்சியூமர் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம இப்போ கிட்டத்தட்ட 2500 கன்சியூமர் கிட்ட நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய இது ரொம்ப சந்தோஷம். பழைய வெப்சைட் நம்ம க்ளோஸ் பண்ணுறப்ப 1400 கிட்ட ஆர்டர் வந்துருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தென் இதெல்லாம் நியான் டெட்ரா எல்லாருக்குமே தெரிஞ்சதான். இதில் நான் பெருசாக அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல. ரொம்பவுமே குட் சைஸாக வந்திருக்கு. இதுக்கு அடுத்து ஒரு ஃபிஷ் காமிக்கிற பாருங்கள். சும்மா மிரட்டலாக இருந்துச்சு. சைஸ்லாம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. எல்லாமே ஈல்ஸ் தான். ஈலில் இது வந்து இந்தியன் மொரைல் ஈல்ஸ். மொரைல் நிறைய பேர் வளர்க்கத்து ஆமாம் இப்படி இதெல்லாம் வளராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. இதெல்லாம் ஆக்சுவலாக இந்தியன் நம்ம ஆரிஜினில் இருக்குது. என்னென்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் மினரல் வாட்டரில் போட்டிங்கன்னா இது கண்டிப்பாக லைவாக இருக்காது. இவங்கெல்லாம் போர் வாட்டரில் வாழ்கிற ஃபிஷ்ஷு லைக் கடலும் உப்பும் கிடக்குதுல அந்த மாதிரி இடத்துல சூப்பராகவே வாழும். ஸோ கண்டிப்பாக மொரைல் ஈல்ஸ் ட்ரை பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீட்டில் யாரும் பயப்படுவாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி வாங்காதீங்க. உங்களுக்கு வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க வளர்க்கலாம் அப்படின்னா வாங்க. ஏன்னா பார்க்க அப்படியே பாம்பு மாதிரியே தான் இருக்கும். ஸோ டெரராக வளர்க்கணுன்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நல்லா ரொம்ப பேசிட்டேன். 10 நிமிஷமாக பேசிகிட்டு இருந்திருக்கேன். பேசவே முடியல. ஓகே.